ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். 5.1 ஆம்ப்ளிஃபையர் மேக் பண்ணியிருக்கோம். ஃப்ரண்ட் பேஜ் பற்றி பார்க்கலாம், என்ன யூஸ் பண்ணியிருக்கோம் என்னன்ட்டு. இது ஆன் ஆஃப் சுவிட்சு இண்டிகேட்டர் டைப்பில் போட்டிருக்கேன். இது இண்டிகேட்டர் தனியாக வச்சுருக்கோம். ஃப்ரண்ட்டு வால்யூம் கண்ட்ரோல், பேஸு ட்ரிபிள் ஃப்ரண்ட் வால்யூமுக்கு, இது சரௌண்டிங்கு, சென்டர், இது சப் ஊஃபருக்கு. யூஎஸ்பி பிளேயர் பார்த்திங்கன்னா ஐப்ளேயில் யூஸ் பண்ணியிருக்கேன். ரிசல்ட் நல்லாயிருக்கும். இது வந்து ஆன் ஆஃப் சுவிட்சு, இன்புட்டும் செலக்ட் பண்ணிக்கலாம். மீதியில் டம்மி பண்ணிட்டோம். இது வந்து மாஸ்டர் வால்யூம் கண்ட்ரோல் எல்லாம் எல்கானில் யூஸ் பண்ணியிருப்பேன். பேக் சைட் பார்க்கலாம். பேக்கில் பார்த்தீங்கன்னா 5.1 இன்புட் வந்து டம்மி பண்ணிட்டேன். கஸ்டமருக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டாங்க. ஸ்டீரியோ இன்புட் கொடுத்துக்கலாம். கடைசியாக உங்களுக்கு ஆக்ஸன் இருக்கும், அது வந்து யூஎஸ்பிலேருந்து யூஸ் பண்ணிக்கலாம். மீதிபடி ஆஸ் யூஷுவல் எல்லாம் போட்டிருப்பேன். இன்டீரியர் பார்க்கலாம். இன்டீரியரில் டிரான்ஸ்ஃபார்மர் லேசர் பிராண்டில் யூஸ் பண்ணியிருக்கேன். 7 ஆம்பியரில் 24 வோல்ட்டில், 10,000 MFTயில் 63 வோல்ட்டில் 2 கெப்பாசிட்டர், மெட்டல் டையோடு ஒன்று தனியாக ரெக்டிஃபையர் போட்டிருக்கேன். 12 வோல்ட்டுக்கு ஒரு ரெகுலேட்டர் ஒன்று போட்டிருக்கேன். ஸ்பீக்கர் ப்ரொடெக்ஷன் போர்டு போட்டிருக்கேன். நல்லா பெரிய ரிலே கொடுத்துருக்காங்க. நல்லா அப்டேட் நல்லா இருக்குது போர்டு. நம்ம ஐசி வந்து 5 சேனலுக்கு வந்து 2050 சிங்கிள் பவர் சப்ளை யூஸ் பண்ணியிருக்கேன். 2 ஃபெட்டு வந்து வெஸ்டர்னில் சப் ஊஃபருக்காக யூஸ் பண்ணியிருக்கேன். ரிசல்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது. 2050மே நல்லாயிருக்கு, அந்த 2 ஃபெட்டுமே நல்லாயிருக்கு. ப்ரோலாஜிக்னு பார்த்தீங்கன்னா வசந்த் ப்ரைமில் யூஸ் பண்ணியிருக்கேன். கிளியராக இருக்கும் ரிசல்ட்டு. அதுக்கு யூஎஸ்பி ஃபில்டர், இது பார்த்திங்கன்னா 5 வோல்ட் பக் போர்டு, யூஎஸ்பி பிளேயருக்கு மேக்ஸ்மினில் யூஸ் பண்ணியிருக்கேன். ஒயரிங்கெல்லாம் நல்லா நீட்டாக பண்ணியிருப்போம். தேவையான இடத்துல ஸ்லீவ் போட்டு நீட்டாக பண்ணியிருப்போம். க்ளூ கன்லாம் யூஸ் பண்ணி எந்த ஒரு லூஸ் கனெக்ஷனும் இருக்காது. உங்களுக்கு பக்காவாக இருக்கும். ஆடியோ ரிசல்ட்டெல்லாம் உங்களுக்கு நல்லா நீட்டாக இருக்கும். ஹெட்செட் வேர் பண்ணி கேளுங்க ஆடியோ ரிசல்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிவிட்டு. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபுல் செட்டப்பு இந்த ஆம்ப்ளிஃபையரு. இந்த மாதிரி ஆம்ப்ளிஃபையர் தேவைப்பட்டால் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் என்னோடய நம்பர் தரேன். இது என்னோடய காண்டாக்ட் நம்பரு, நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம் ஏதாவது ரெக்குவயர்மெண்ட் இருந்தால். இதில் யூஸ் பண்ண சப் ஊஃபர் இது தான். நல்ல ஒரு ரிசல்ட்டு. ஃபுல்லாக 6 இன்ச்சஸ் போட்டிருப்பேன். சப் ஊஃபர் வந்து 10 இன்ச் யூஸ் பண்ணியிருப்பேன். இது நீங்கள் ஐசிலாம் பார்க்கலாம் என்ன போட்டிருக்கேன்னு சொல்லிட்டு. பிஸ்மியில் யூஸ் பண்ணியிருக்கேன். 5 சேனலு, 2 ஃபெட்டு வந்து வெஸ்டர்னில். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யாருக்குனாச்சும் யூஸ்ஃபுல்லாக இந்த வீடியோ இருந்ததுன்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இது ஃபுல்லாக நம்ம இன்ஸ்டால் பண்ணி கொடுத்தோம் கஸ்டமருக்கு. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.